திரு அம்மானை திருவண்ணாமலையில் அருளியது. ஆத்மநாதன் புகழை நினைத்து ஆனந்தக் களிப்போடு பாடிய அம்மானை பாடல். திருச்சிற்றம்பலம். செங்கள் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமோ ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னல் பெருந்துரையான் அங்கணல் அந்தணனாய் அறைகூவி விடருளும் அம்கருணை வார்கடலே பாடுதும் காண் அம்மானாய். சிவந்த கண்களை உடையவனும் ஓங்கி உலகளந்தவனுமாகிய திருமாலும் பன்றியாக மாறி பாதாளம் வரை தோண்டியும் காணமாட்டாத பேரின்பம் பொங்க வைக்கும் திருவடிகள் இந்த பூமியில் பட எழுந்தருளி சகடக்கால் போல மாறி மாறி வரும் எங்கள் பிறப்பை அறுத்து எம் தரத்தையும் கீழானதென்று நினையாமல் ஆட்கொண்டு தென்னை மரங்கள் திரண்டிருக்கும் சோலைகளை உடைய திருப்பெருந்துறை நாதனும் சோமசுந்தர பாண்டியனும் அழகிய கண்களால் எம்மை ஆண்டவனும் ஆகிய சிவபெருமான் பிறவி வெப்பத்தை மாற்றும் தட்பமுள்ள அந்தணன் வடிவம் கொண்டு எம்மை வலிய கூவி அழைத்து நிலையான பேரின்பத்தை அருளுகின்றான். ஆதலின் அழகிய மான் போன்ற கண்களை உடைய பெண்களே, அவனுடைய கருணை தேன் ஒழுகும் திருவடி மலர்களை பாடுவோமாக. பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆராலும் காண்டற்கு அறியான் எமக்கிளியே பேராளல் தென்னல் பெருந்துரையால் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்தில் குளம் புகுந்தே ஆராமுதாய் அலைகடல்வாய் மின் விசிரும் பேராசை ஆரியனை பாடுதும் காணம்மானா. இன்ப துன்பக் கலப்பாயிருக்கும் பூமியில் உள்ளவர்களும் விண்ணுலகில் போகம் நுகர்வோரும் அறியாமையில் அழுந்து கிடக்கும் பாதாள லோகத்தார்களும் இவர் தவிர மற்ற புவனங்களில் வசிப்பவர்களும் ஆகிய எவராலும் காண்பதற்கரியவன். எமக்கு எளியவனாய் வந்த ஐந்தெழுத்து பேருடையான் பாண்டிய மன்னன் திருப்பெருந்துரையான் அவனுக்கே அன்பு செய்யும் பித்து மிக வைத்து மீண்டும் பிறவி எடுத்து வாராத வழிகாட்டி பூனை குட்டியை தானே கவ்விச் சென்று காப்பாற்றுவது போல தானே வலிய வந்து என் உள்ளத்தில் புகுந்து என்றும் தெவிட்டாத தெள்ளமுதானான். உமையவளை மணந்து கொள்ள அலைகடலில் மீன்பிடிக்க வலை வீசும் பெருங்காதல் கடல் போன்றவனை பாடுவோமாக. இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்து அருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நிற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துரையால் பந்தம் பரிய பரிமேல் கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதும் காண் அம்மானாய். இந்திரனும் திருமாலும் நான்முகனும் மற்றும் உள்ள முனிவர்களும் தேவர்களும் வானத்திலேயே சிவன் அருள் கிடைக்காமல் ஏமாந்து நிற்க சிவபெருமான் பூமிக்கு வந்து எங்கள் நிலையிலும் எங்களை ஆட்கொண்டான். திருத்தோளில் திருநீரு ஒளி வீச இரும்பை உருக்கி செம்பொன்னாக்குவது போல சிந்தையை உருக்கும் புகழ்மிக்க திருப்பெருந்துரையான் எங்கள் பாசக்கட்டுகள் அற்றுப்போக குதிரை மேல் வந்த பிரான் எங்களுக்கு தந்த எல்லையற்ற ஆனந்தத்தை பாடுவோமாக.
வாழ்வல்த தேவர்களும் மாலையனோடு இந்திரனும் கால் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பறிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு ஊன் வந்து உரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேல் வந்து அமுதில் தெளிவில் ஒளி வந்த வான் வந்த வார்கடலே பாடுதும் காண் அம்மானாய். பசு புண்ணிய மேலீட்டால் வானின் கண் வந்து பொருந்திய தேவர்களும் மால் பிரமன் இந்திரன் முதலியவர்களும் காட்டில் வந்து தவம் செய்து உடம்பு வற்றியும் உடம்பைச் சுற்றி புற்று மூடப்பட்டும் காண முடியாத பரம்பொருளாகிய இறைவன் தானே வலிய வந்து நாய் போன்ற எனக்கு தன் பிள்ளையின் இழிவு தோன்றாது காக்கும் தாய் போல பேரன்பு காட்டி என் உடல் இடம் கொண்டு மயிர்த்துளை தோறும் கசிந்து இனிக்க உயிர் பூட்டும் தேனாக மாறி அமுதத் தெளிவை உண்டதால் விளையும் ஞான ஒளியானான். அப்பெருமானுடைய வானுயர்ந்த பெருமைமிக்க திருவடிகளைப் பாடுவோமாக. கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளல் தெல்லல் பெருந்துரையால் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தல் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னு ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய். கல்லைப் போல கசியாத மனத்தைப் பெற்று கடையனாய் நிற்கும் நாயினும் கீழ்ப்பட்ட என்னை அரிய செயலை எளிதாக செய்ய வல்லவனும் தென்னவனும் பெருந்துரை பெருமானுமாகிய சிவபெருமான் அவனைப் பற்றியே பிதற்றச் செய்து கல்லாகிய மனத்தை பிசைந்து சுவையும் மனமும் உடைய கனியாக்கி தன்னுடைய பெருங்கருணை வள்ளமாகிய தேனில் அழுந்தச் செய்து என்னுடைய வினைகளை ஓட்டினான். அத்தகைய குருநாதனாகிய அந்தணனை தில்லைப்பதியில் சிற்றம்பலத்தில் நிலைபெற்று விளங்கும் விரைந்து செல்லும் விடையை உடைய பெருமானைப் பாடுவோமாக. கேட்டாயோ தோழி கிரி செய்த ஆறு ஒருவன் தீட்டார் மதில் புடைசூர் தென்னல் பெருந்துரையால் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாள் தாமரை காட்டி தல் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை விடைத ஆழ்தால் கொண்டு ஆண்டவா பாடுதும் காண் அம்மானாய். என்னை ஒருவன் மயக்கிய செய்தியை தோழி நீ கேட்டாயோ? அவன் யார் தெரியுமா? சித்திரங்கள் தீட்டப் பெற்ற பகைவரால் கடத்தற்கு அரிய மதில் சூழ்ந்த தென்னாட்டு திருப்பெருந்துரையான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? பிறவிக்கடலில் கிடக்கும் எனக்கு இருவினை ஒப்பும் மலங்களற்ற தன்மையும் தன் திருவருளும் என்று பிறருக்கு காட்டாதவற்றையெல்லாம் எனக்கு காட்டினான். சிவமாகிய தன்னை காட்டினான், திருவடி தாமரை காட்டினான், தன் கருணையால் பேரின்ப நுகர்வான தேனை காட்டினான். நம்மையும் நமக்கு அருள் புரிந்த அவனையும் பார்த்து நாட்டு மக்கள் நகைக்க நாம் வீட்டின்பம் பெற நம்மை ஆட்கொண்டான் சிறப்பை பாடுவோமாக. ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துரையில் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை
தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் நம்மானாய். எண்ணெய் ஒடுக்கும் தேன் ஒடுக்கும் போல இடைவிடாமல் எண்ணுபவர்களின் மனத்தகத்தான் ஆகிய உண்மைப் பொருளை, அப்படி நினையாதவர்க்கு தூரத்தில் இருப்பவனை, மதுரைக்கு வந்த குதிரைச் சேவகனை, தென்னவனாய்த் திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருப்பவனை, வேதம் உரைத்த பெருமானை, உமையவள் ஒரு பாகத்தானை, நாய் போன்ற நம்மையுமோர் பொருளாக்கி ஆட்கொண்ட தனித்தலைவனை, பிழை பொறுத்து வீடு தரும் தாய் போன்றவனை, உண்மை வடிவானவனை, 7 உலகங்களும் தானேயாயிருப்பவனை, அங்குள்ள எல்லாவற்றையும் ஆண்டருளும் பெருமானை பாடுவோமாக. பள் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தல் பெம்மான் பெருந்துரையான் விண் சுமந்த கீர்த்தி வியல் மண்டலத்து ஈசல் கள் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காள் அம்மானாய் அம்மானாய். உயிரைத் தாங்கும் உடல் போல பண் சுமந்த பாடலுக்கு பரிசளிக்க பெண்ணாகிய உமையவளைச் சுமந்த இடப்பாகத்தான் எங்கள் பெருமான் திருப்பெருந்துறைச் செல்வன், விண்ணால் சுமக்கப் பெற்ற புகழுடைய பரந்த மண்டலங்களுக்குத் தலைவன், ஞானந்தரும் நெற்றிக்கண்ணை உடைய கடவுள், என்றும் தடைக்கின்ற மதுரை மாநகரில் வந்திக்காக மண் சுமந்து அதற்குரிய கூலியாக பிட்டை ஏற்றுக்கொண்டு பாண்டியனால் அடிக்கப்பட்டு புன்தாங்கிய பொன்னார் திருமேனியை பாடுவோமாக. துண்ட பிறையான் மறையான் பெருந்துரையான் கொண்ட புரிநூலான் கோலமாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதல் ஆயினானந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசேயே பழகடியார்க்கிந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம்மானாய். திருமுடியில் ஒரு கலைப்பிறையை உடையவன், வேத வடிவானவன், திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் பெருமான், திருமார்பில் முப்புரி நூல் அணிந்தவன், அழகிய குதிரையை ஊர்தியாகக் கொண்டவன், கழுத்தில் கருப்பு நிறத்தையும் மேனியில் சிவப்பு நிறத்தையும் வெண்ணீற்றில் வெண்மை நிறத்தையும் ஏற்று காத்தல் அழித்தல் படைத்தல் என்னும் முத்தொழிலும் செய்பவன், அண்டங்களுக்கு முதல்வன், பழமையான அடியார்களுக்கு எல்லையற்ற ஆனந்தம் கொடுப்பதையே பண்டு முதல் இன்று வரை பழக்கமாக உடையவன், எம்பெருமானுடைய இந்த வல்லன்மையை எல்லா அண்டத்தாரும் வியக்க நாமும் பாடுவோமாக. விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதிகனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காண் அம்மானாய். போகமே பெரிதெனக் கருதி விண்ணுலகையாளும் தேவர்களுக்கு மேலாகத் திகழும் ஞான வடிவானவனை, மண்ணையாளும் மன்னவர்க்கு அவர்கள் அடைய வேண்டிய மாண்புமிக்க பொருளாய் நின்றவனை, பேசவும் கேட்கவும் இனிமையான தமிழ் மொழியில் தானும் கலந்திருந்து இருமை பயன்தரும் குளிர்ச்சி மிக்க பாண்டி நாட்டுக்கு அரசனை, பெண்ணாகிய அங்கையர்க்கண் நம்மை ஆளுகின்ற பாகத்தை உடையவனை,
யாவராலும் பேணிப் போற்றப்படும் திருப்பெருந்துறையில் கண்ணுக்கு இனிய திருவடிகளைக் காட்டி நாயேனை ஆட்கொண்டருளிய திருவண்ணாமலையானை பாடுவோமாக. செப்பார் முலைபங்கன் தென்னல் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினால் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் தடையப்பல் ஆனந்தவார்களே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலைக் கப்பாலை பாடுதும் காண் அம்மானாய். செப்பு போன்ற முலையினை உடைய உமாதேவியை பாகத்தில் கொண்டவன் பாண்டிய மன்னன் திருப்பெருந்துறையான் சிறிதும் தவறாமல் திருவடிகளையே நினைத்து தஞ்சமென்று அடைந்த அன்பர்களின் நெஞ்சை கசிவிக்கும் கருணையாளன் அழகிய பாண்டி நாட்டை சிவலோகமாக்கி துவாதசாந்த பெருவெளியில் வாழும் ஆனந்த வாழ்வை அங்கேயே கொடுக்கும் கங்கை தங்கிய செஞ்சடை கடவுள் அவனுடைய ஆனந்தமயமான திருவடிகளுக்கு தம்மையே அடகு வைத்த மனத்தினை உடைய அடியார்கள் உள்ளத்துக்குள்ளே இருப்பவன் அப்பாற்பட்ட எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவன் அவனையே பாடுவோமாக. மைப்பொலியும் கண்ணிகேள் மாலையனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தல் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள்கள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் விடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காண் அம்மானாய். எழுதப்பட்ட கண்மைக்கும் அழகு தரக்கூடிய கண்களை உடையவளே கேட்பாயாக. திருமாலும் பிரமனும் இந்திரனும் பன்றி அன்னம் மயில் என்று வேறு பிறவிகள் எடுத்து தேடி அலைய அவர்களுக்கு தன்னை காட்டாமல் மிக கடையவனாகிய என்னையும் தன் கைமாறு வேண்டாத கருணையால் இந்த பிறவியிலேயே ஆட்கொண்டு இனிமேலும் பிறவி எடுக்காமல் காப்பாற்றி அழியா பொருளும் உணர்த்த உணர்வதுமான ஆன்மாவிடம் மணியின் ஒளிபோல் வெளிப்பட்டு அந்த ஆன்மாவையே பற்றுக்கோடாக கொண்டு எல்லா பொருட்களுக்கும் தானே ஆதாரமாகி எல்லாவற்றுக்கும் வீடு பேராய் விளங்குகின்ற அகரமாகிய எழுத்தின் பொருளான நம் சிவபெருமானை பாடுவோமாக. கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய் வண்டொலிப்ப செய்யானை வெள்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமல்தானை பாடுதும் காணம்மானாய். கைவளைகள் ஒலிக்கவும் காதணிகள் அசைந்தாடவும் கருங்கூந்தல் விரிந்து புரளவும் கூந்தலில் சூடிய மலர்களிலிருந்து தேன் சொரியவும் வண்டுகள் ஒலி செய்யவும் சிவந்த திருமேனி உடையவனை வெந்நீரு அணிந்தவனை யாரையும் குவித்து வணங்கி அறியாத கைகளை உடையவனை எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்தவனை அன்பு செய்பவர்க்கு உண்மைப் பொருளானவனை பொய்யன்பருக்கு மெய்ப்பொருளாகத் தோன்றாத ஞான வடிவினனை அடியார்கள் உய்ய திருமேனி தாங்கி திரு ஐயாற்றில் அமர்ந்த பெருமானை பாடுவோமாக. ஆனையாய்க் கிடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவுமாய்
பிறந்திறந்து எய்த்தேனை ஊனையும் நின்றுருக்கி இல்வினையை ஒட்டுகழ்ந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோனவல் போல் வந்து என்னைத்தல் தொழும்பில் கொண்டருளும் வானவல் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். யானை, புழு, மனிதர், தேவர், மற்ற பிறவிகள் என பிறந்தும் இறந்தும் இளைத்துப் போன என்னை ஆட்கொண்டு என்னுடன் இருந்து என் உடம்பை உருக்கி என் பழைய வினைகளை ஓட்டி தேன், பால், கருப்பஞ்சாறு இவை போல இனிக்கும் தலைவனாக என் முன் வந்து என்னை தன்னடியார் கூட்டத்தில் ஒருவனாகக் கொண்டு அருள் புரிந்த தேவதேவன் மலர் திருவடிகளையே பாடுவோமாக. சந்திரனை தேய்த்தருளி தக்கல்தல் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சந்தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோல் பல்தகர்த்து சிந்தித்திசை திசையே தேவர்களை ஓட்டுகழ்ந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னல் பெருந்துரையான் மந்தார மாலையே பாடுதும் காண் அம்மானாய். சிவபெருமானை மதிக்காமல் தக்கன் செய்த வேள்வியில் சந்திரனை காலால் தேய்த்தும் இந்திரன் தோளை நெரித்தும் தக்கன் தலையை அறிந்தும் வானத்தில் செல்லும் கதிரவன் பற்களை உடைத்தும் திசைகள் தோறும் தேவர்கள் சிதறி ஓடுமாறும் செய்தவனும் சிவந்த மாலை அணிந்தவனும் பொழில்கள் சூழ்ந்த தென் திருப்பெருந்துறையில் உறைபவனுமாகிய சிவபெருமானுடைய மந்தார மாலையை பாடுவோமாக. ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுட்கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பில் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனாய் அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதும் காண் அம்மானாய். என் உடலுக்கு சுவை மிக்க தேனாகவும் உயிருக்கு வளம் தரும் அமுதமாகவும் உணர்வுக்கு இனிக்கும் கருப்பு கட்டியாகிய வெள்ளமாகவும் ஆகி என்னுள் ஒன்றாய் கலந்திருந்து தேவர்களும் அறியாத வீட்டின்ப வாயிலாகிய சிவஞான வழியை எமக்கு தந்தருளும் தேன் நிறைந்ததும் ஓங்கார வடிவானதுமான கொன்றை மாலையை அணிந்த வீரனாகிய சிவபெருமான் எனக்கு புகழுடன் விளங்கும் ஒளிமயமான என்றும் கெடாத பேரறிவாகவும் கணக்கில்லாத உயிர்கள் அனைத்திற்கும் தலைவனாகவும் நின்ற அருட்செயலை கூறுவோமாக. சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேல் உள்ளுருகி தேடுவேல் தேடி சிவல் கடலே சிந்திப்பேன் வாடுவேன் பெயர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காண் அம்மானாய். சிவபெருமான் சூடிக் களைந்த கொன்றை மலரை அவன் காதலியாகிய நான் சூடுவேன். நான் அவன் உடமையானதால் அவன் திரண்ட தோள்களை தழுவிக் கொள்வேன். அவனோடு கூடி அதனால் தன்னறிவு மயங்கி இன்பம் அதிகரிப்பதற்காக ஊடல் கொள்வேன்.
அந்த பிரிவு தாங்காமல் அவன் வாயமுதம் பெற மனம் உருகி நிற்பேன். அது கிடைக்காமல் அவனை தேடுவேன். தேடி தேடி சிவன் திருவடிகளையே சிந்திப்பேன். சிந்தனையிலிருந்து திருவடி சற்று மறைந்தபோது வாடுவேன். மீண்டும் சிந்தித்து திருவடி தெரிய மனம் மலர்வேன். அப்பெருமான் விரைந்து வரவேண்டும் என்பதற்காக திருக்கரத்தில் தீயேந்தி ஆடும் பிரான் திருவடிகளையே பாடுவோமாக. கிளிவந்த மென்மொழியாள் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கி எண்ணறிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தினுள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் காண் அம்மானாய். கிளி பேசும் மொழி போல மென்மையான மொழியினை உடைய உமாதேவியாரின் பச்சை நிறம் கிளர்ந்து விளங்கும் பாதிமேனி உடையவனை, உள்ளே தேட வேண்டிய இறைவனை வெளியில் தேட வந்த திருமாலும் பிரமனும் காண முடியாத வித்தகனை, தெளிவு தந்த சிவத்தேனை, சிறப்பு மிக்க திருப்பெருந்துறையில் எளிமையாக வந்து குருந்த மரத்தடியில் இருந்து என் மீது இரக்கம் கொண்டு எல்லையற்ற கருணையால் என் உள்ளத்தில் ஞான ஒளி வீச வைத்து அந்த ஒளியின் வாயிலாக என்னுள் புகுந்து சிவப்பேரொளி திகழ வைத்த அன்பு காட்டிய அந்தணனை பாடுவோமாக. முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையில் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்கட்கு இன்னமுதை அன்னானை அம்மானை பாடுதும் காணம்மானாய். முத்தொழில் புரியும் அயன் அரி அரண் மூவர்க்கும் முற்பட்டவனாய் அவர்களை செயல்பட வைப்பவனும் எல்லாவற்றுக்கும் ஊடிக்காலத்தில் முடிந்த பொருள் ஆனவனும் எல்லாவற்றுக்கும் பின்னாலும் இருப்பவனும் தலைக்கோலம் அணிந்தவனும் சிவலோகமென்று எல்லோராலும் போற்றப்படும் திருப்பெருந்துறையில் நிலைபெற்ற அரசனாயிருப்பவனும் ஞான வெளியில் திகழ்பவனும் மாது அடங்கியிருக்கும் பாதியனும் அழகிய திருவானைக்காவில் இருப்பவனும் தனக்கு பழம்பதியாகிய பாண்டி நாட்டானும் எனக்கு யானை போன்றவன் என் தந்தை என்று பேசும் மெய்யடியார்களுக்கு இன்னமுதமானவனும் ஆகிய அம்மானைப் பாடி அம்மானை ஆடுவோமாக. பெற்றி பிறர்க்கரிய பெம்மால் பெருந்துரையால் கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத் தொடர்வருப்பால் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவால் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காண் அம்மானாய். கலந்திருப்பதும் கடந்திருப்பதுமாகிய தன் தன்மைகள் அடியார் அல்லாத பிறரால் அறியப்படாத பெருமான் திருப்பெருந்துரையான் அறிவாகிய வெற்றி குதிரையின் மேல் வந்தருளி தன் அடியார் செய்த பாவச் செயல்களைப் போக்கி அவர்கள் குணத்தை எடுத்து பாராட்டி அவர்களை சுற்றி இருந்து உலக பாசத்துள் சிக்க வைக்கும் சுத்தங்களின் தொடர்பை அறுப்பவன் அவனுடைய பொருள் சேர் பழம்புகளையே பற்றி உலக பாசமாகிய பற்று நீங்க
அதனால் நாம் பெற்ற பேரானந்தத்தையே பாடுவோமாக. பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன புழியாய் மழையேலோரும் பாவாய். மழைமுகிலே, நீ கடலைச் சார்ந்து அங்கே உள்ள நீர் குறையுமாறு முகந்து விண்ணில் எழுந்து எம்மை உடையவளாகிய உமையவளைப் போல நீலநிறம் பெற்று எம்மை ஆட்கொண்டருளிய அம்மையின் சிறிய இடைபோல் மின்னல் மின்ன விளங்கி எங்கள் தலைவி திருவடியில் உள்ள பொற்சிலம்பு போல் ஒலித்து அவளுடைய அழகான புருவம் போல் வானவில் உண்டாக்கி நம்மை அடிமையாக உடைய பெருமாட்டியை என்றும் பிரியாத சிவபெருமான் அன்பர்க்கும் சிறியோமாகிய நமக்கும் அவள் முன்னின்று திருவுளங்கொண்டு சுரந்தருளும் இனிய அருள் போல பெய்வாயாக. செங்கணவல் பால் திசை முகல் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குண் கருங்குழலி நந்தோமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரும் பாவாய். எல்லோரும் நீராடும் பொழுது ஒரு பெண் குளிருக்கு அஞ்சி நீராடாமல் நீர்த்துறைக்கு முதுகு காட்டி திரும்பி நிற்கிறாள். அப்பொழுது அழகாய்த் தெரிந்த அவள் கூந்தல் அழகை சுட்டி காட்டி அவளை அழைத்து நீராடும் பெண்கள் பாடியது இத்திருப்பாடல். மனம் தங்கிய கரிய கூந்தலை உடைய பெண்ணே, திருமாலிடத்திலும் நான்முகனிடத்திலும் இந்திரன் முதலிய பிற தேவர்களிடத்திலும் எங்குமே இல்லாத ஒப்பற்ற பேரின்பம் மிக மிக சிறியவர்களாகிய நம்மிடம் வருமாறு நம்முடைய குற்றங்களை களைந்து இந்த நில உலகத்தில் நம்முடைய வீடுகள் ஒவ்வொன்றிலும் எழுந்தருளி தன்னுடைய செந்தாமரை பொற்பாதங்களை தந்தருள் செய்யும் கொடைவென்றியால் மேம்பட்ட வீரனை, அழகிய திருவருள் நோக்கமுடைய மன்னவனை, அடிமைகளான நமக்கு கிடைத்தற்கரிய பேரமுதை, நம்முடைய பெருமானை பாடி நமக்கெல்லாம் நன்மை பெருக தாமரை மலர்களால் பொலிந்து விளங்கும் நீரில் பாய்ந்து ஆடுவோமாக. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வல்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பீரங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம் பாவாய். திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கும் அண்ணாமலையார் திருவடித் தாமரைகளை சார்ந்து வணங்கக்கூடிய தேவர்கள் முடிகளில் உள்ள பலவகை மணிகளும் எம்பெருமான் திருவடி ஒளிக்கு முன் பொலிவிழந்து தோன்றுவது போல கதிரவன் ஒளி வெளிப்பட்டு இருள் நீங்கிய பொழுது விண்மீன்கள் கதிரவன் ஒளிக்கு முன்னால் தங்கள் மெல்லிய ஒளியை இழந்து மறைய பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் ஒளிமிகுந்த வானமாகியும் மண்ணுலகமாகியும் இவை அனைத்திற்கும் வேறுபட்டு நிற்கும் பொருளாகியும் கண்கள் கண்டு அனுபவிக்கும் அமுதமாகவும் நிலை பெற்று நிற்கும் பெருமான் திருவடிகளை புகழ்ந்து பாடி
பெண்களே, பொலிவுமிக்க இந்த பொய்கையில் குதித்து ஆடுவோமாக. உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்குகப்பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பேருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். என் கொங்கை நில் நண்பர் அல்லாதோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெல்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலல் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய். எங்கள் தனிப்பெருந்தலைவனே, உன் கையில் கொடுக்கப்படும் இந்த பெண் பிள்ளை உனக்கே அடைக்கலப் பொருளாவாள் என்று திருமணம் நடக்கும்போது மணமகனிடம் சொல்லப்படும் இந்த பழைய சொல்லை நாங்கள் எங்கள் அச்சத்தால் புதுப்பிக்கின்றோம். எங்கள் கணவர் சிவனடியாராக இல்லாவிட்டால் எங்கள் வாழ்வு பயனற்று போகுமே என்ற அச்சத்தால் புதுப்பிக்கின்றோம். உனக்கு ஒரு விண்ணப்பம் செய்கிறோம், திருச்செவி சாத்தி அருள்க. எங்களுடைய கொங்கைகள் உன் நண்பர் அல்லாதவர் தோள்களை தழுவக்கூடாது. எங்கள் கைகள் உனக்கன்றி வேறு யாருக்கும் எந்த பணியும் செய்யக்கூடாது. எங்கள் கண்கள் இரவிலும் பகலிலும் உன்னைத் தவிர எந்த பொருளையும் பார்க்கக்கூடாது. இவ்வுலகத்தில் எங்களுக்கு எங்கள் தலைவனாகிய நீ இந்த மாதிரி அருள் புரிந்தால் கதிரவன் கீழ்த்திசையில் உதித்தாலும் வேறு எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு கவலையில்லை. போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடேலோரெம் பாவ. இறைவனே, எம்மை பாதுகாத்து எல்லா பொருட்களுக்கும் முதலாகிய உன் திருவடி மலர்களை அருள்வாயாக. அந்த திருவடிகளுக்கு வணக்கம். எங்களை பாதுகாத்து எப்பொருட்கும் முடிவாகிய நின் சிவந்த திருவடிகளை அருள்வாயாக. அவற்றுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் தோன்ற காரணமாகிய பொன் போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. எல்லா உயிர்களுக்கும் நுகர்வைத் தந்து பாதுகாக்கும் பூ போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. எல்லா உயிர்களுக்கும் ஓய்வு தந்து ஒடுங்க வைக்கும் 2 திருவடிகள் எம்மை காத்தருள்க. திருமாலும் நான்முகனும் காணமாட்டாமல் மறைந்து நின்ற தாமரை திருவடிகள் எம்மை காத்தருள்க. நாம் எல்லாம் கடைத்தேறும் வண்ணம் ஆட்கொண்டு அருள் புரியும் பொன் போன்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. நாம் ஆடுகின்ற சிவபெருமான் வடிவான இம்மார்கழி நீர் எம்மை காத்தருள்க என்று பாடி நீராடுவோமாக.